Wait. No member shall make any imputation of improper motive against another member. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது ஈய வாசிங்கோ. Every member must confine his observation to the subject under discussion. எனக்கு இப்ப சொல்லுங்க தம்பி இளங்குமரன் இந்த சப்ஜெக்ட் தொடர்பா எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்ப நிப்பாட்டினீங்க? நீங்கள் காதல டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தானே இருந்த நீங்கள் சப்ஜெக்ட் சம்பந்தமா இன்றைக்கு மின்சார விதி சம்பந்தமா சப்ஜெக்ட் போய்கொண்டு இருக்கு. நீங்க இன்னைக்கு அதை கேட்டுனீங்களா நிப்பாட்டினீங்களா? நேற்று என்ன நிப்பாட்டினீங்க 4 நிமிஷம். நேற்று 4 நிமிஷம் நீங்க என்ன நிப்பாட்டினீங்க. ஆனா இன்றைக்கு இவரை நிப்பாட்டல. இது இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாதை. முதல்ல தயவு செய்து இருக்க வேண்டாம். தயவு செய்து அங்கால போய் இருங்க. உங்களுக்கு வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம். நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாம கதைக்கிறேன்னு சொல்லி 4 நிமிஷத்துல 2 நிமிஷம் குழப்பினீங்க. உங்களோட கட்சிக்கு ஒரு நியாயம், என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா? பதில சொல்லுங்க தயவு செய்து. நான் தமிழ் நான் தமிழர் நெஞ்சில் அடிச்சு சொல்றேன். நான் தமிழர். எனக்கு இனவாதம் இல்ல. நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன். ஆனா நான் தமிழர். எனக்கு பதில சொல்ல கொடுங்க. பதில சொல்லுமா நீங்க? பதில சொல்லுங்க. ஓ பதில சொல்லுமா நீங்க? මට අයියා මට සිංහලෙන් කතා කරන්න ඕනේ නෑ. මේක මට දෙමළෙන් කතා කරන්න ඕනේ. මට අයිතිය තියෙනවා දෙමළෙන් කතා කරන්න. මට සිංහල පුළුවන්. මම ආදර කරන්නේ වැඩිපුර සිංහල මිනිස්සුව. හැබැයි මට මේක දෙමළෙන් උත්තර දෙන්න ඕනේ බුලා. කොහමද මෙතුමා අදාළ සබ්ජෙක්ට් එක නැතුව කතා කරන්නේ? කොහමද ඔයගොල්ලෝ දුන්නේ? මට පොයින්ට් එක දැන් සාමාන්‍ය පොයින්ට් එක කියන්නේ கௌரவ தலைமை தாங்கும் அதிகாரி அவர்களே, அதாவது தலைமை